Church of God in India, Reverend Kanagaraj David, Jodhipuram, Tirunelveli. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரியப்படுத்தி இந்த வார்த்தைகளை கேட்கும்படி உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த நாளிலும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தந்ததான ஒரு வேத வசனத்தை நான் உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். ஆமோஸ் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்தின் 6ஆம் வாக்கியம். ஊரில் எக்காலம் ஊதினால் ஜனங்கள் கலங்காதிருப்பார்களோ, கர்த்தருடைய செயல் இல்லாமல் ஊரில் தீங்கு உண்டாகுமோ? இது கேட்கும்போது நம்முடைய உள்ளத்திலே சற்று அதிர்ச்சி உண்டாகலாம். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, நம்மில் ஒவ்வொருவரும், நாம் யாவரும் என்று கூட சொல்லலாம், நாம் ஒவ்வொரு நாள் காலையில் ஆனாலும் சரி, மாலையில் ஆனாலும் சரி, இரவில் ஆனாலும் சரி, எனக்கு ஆண்டவர் ஒரு நல்ல வாக்குத்தத்த வார்த்தை தரமாட்டாரோ என்று நாம் எதிர்பார்ப்போம். ஆனால் இன்று காலை நமக்கு வித்தியாசமான ஒரு வார்த்தையை தந்திருக்கிறாரே என்று ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம். இந்த வசனத்திலே இதனுடைய பின்பகுதியை மாத்திரம் உங்களோடு நான் கர்த்தருடைய நாமத்தினாலே கர்த்தர் தருகிற வெளிப்பாட்டை, கர்த்தர் தருகிற ஆலோசனையை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நான் வாசித்த 2வது பகுதியை மீண்டும் வாசிக்கிறேன். கர்த்தருடைய செயல் இல்லாமல் ஊரில் தீங்கு உண்டாகுமோ? கர்த்தருடைய செயல் இல்லாமல் ஊரில் தீங்கு உண்டாகுமோ? ஒரு கேள்விக்குறி. இந்த கேள்விக்குறி நம் ஒவ்வொரு இடத்திலும் கேட்கப்படுகிறதான கேள்விக்குறி. ஆண்டவரே, ஏன் இது சம்பவித்தது? இந்த நாளில் நாம் ஒவ்வொருவரும் மிகவும் அதிகமாய் நொந்து நூலாகியிருப்பது ஒரே ஒரு காரியம். இந்தியா முழுவதுமானாலும் சரி, உலகம் முழுவதுமானாலும் சரி, மனிதர்கள் மிக மிக நொந்து வேதனைப்பட்டு கலங்கி இருக்கிறதான ஒரு காரியத்தை ஆவியானவர் இந்த காலை வேளையிலே வெளிப்படுத்துகிறார். அது என்ன? இந்த கொரோனா என்று சொல்கிற இந்த கொடிய கொள்ளை நோய் எதனாலே நேரிட்டது, ஏன் நேரிட்டது என்கிறதான கேள்விகள் பலமாக ஜனங்களுக்குள் எழும்பிக் கொண்டிருக்கிறது. அது கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, முஸ்லீம்கள் மட்டுமல்ல, இந்துக்கள் மட்டுமல்ல, உலகத்தில் உள்ள அத்தனை பாஷைக்காரர்களும், உலகத்தில் உள்ள அத்தனை தேசத்தார்களும் இந்த நாளில் கலங்கி கலங்கி வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறதான ஒரு காரியத்தை இந்த கால வேளையில் நான் உங்களுடைய மத்தியில் வெளிப்படுத்துகிறேன். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இது நான் வெளிப்படுத்தி தெரிய வேண்டிய காரியம் அல்ல. இது நீங்கள் அறிந்த காரியம், நீங்கள் புரிந்த காரியம், உங்கள் சிந்தையிலும் இருக்கிற காரியத்தை தான் இந்த நாளில் ஆவியானவர் பேசுகிறார். என்ன பேசுகிறார்? கர்த்தருடைய செயல் இல்லாமல். என் அன்பு தெய்வ பிள்ளையே, எது நேரிட்டாலும் கர்த்தருடைய செயல் இல்லாமல் நேரிடவில்லை என்பதை நாம் அறிந்து புரிந்து கொள்ளும்படியாக ஆவியானவர் இந்த காலவெளியிலே இதை வெளிப்படுத்துகிறார். நன்றாய் சிந்தித்து பாருங்கள். கர்த்தருடைய செயல் இங்கே முக்கியமாய் சொல்லப்பட்டிருக்கிற முக்கிய காரியத்தை நான் உங்களுக்கு வெளிப்படுத்துகிறேன். கர்த்தருடைய செயல். தீங்கு வருகிறதா? கர்த்தருடைய செயல். சங்கீதக்காரர் சொல்லும்போது அவர் சொல்லுகிறார்,
கர்த்தருடைய செயல்களை குறித்து சொல்லும் பொழுது, கர்த்தருடைய கிரியைகளை குறித்து சொல்லும்போது, கர்த்தர் எதை செய்தாலும் நன்மைக்கென்று செய்வார். நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன் என்று 119ஆம் சங்கீதத்தில் சொல்லுகிறார். இவ்விதமாக தீங்கு நேரிடுகிற நேரங்களிலும் நாம் சொல்ல வேண்டியதான ஒரு காரியம், இது கர்த்தருடைய செயல். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, இந்த கர்த்தருடைய செயல் என்னென்ன என்பதை குறித்து ஒரு 5 வேத பகுதியை உங்களுடைய மத்தியில் வைக்கிறேன். முதலாவது நாம் வாசித்த இந்த ஆமோஸின் தீர்க்கதரிசனம் 3:6 நாம் வாசித்தது போல கர்த்தருடைய செயல் என்பதை நீங்கள் முதலாவது ஒத்துக்கொள்வீர்கள் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இரண்டாவதாக பிலிப்பியர் 1:28க்கு நேராக நாம் திருப்புவோம். எனக்கு அன்பு தெய்வ பிள்ளைகளே, இந்த வேத வசனத்தை நாம் இந்த காலவெளியில் தியானிப்பது நமக்கு நல்லது. வீணாக கவலை கொள்ளுவதோ, வீணாக வேதனை கொள்ளுவதோ, வீணாக சஞ்சலப்படுவதோ தேவன் ஒருபோது நம்மில் விரும்புவதில்லை. எல்லாவற்றுக்காகவும் நாம் கர்த்தரை ஸ்தோத்திரித்து பழக வேண்டும். என்ன நடந்தாலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி பழக வேண்டும். நான் ஒரு சம்பவத்தை இந்த நேரத்தில் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். ஒரு வேதாகம பாடசாலையில் நடந்த ஒரு சம்பவம். எல்லா ஸ்டூடெண்ட்களும் படித்து கொண்டிருந்ததான ஒரு பைபிள் காலேஜில், அந்த பைபிள் காலேஜிலே நடந்ததான ஒரு சம்பவம் இவ்விதமாய் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். ஸ்டூடெண்ட்டுகள் எல்லாருமே நல்ல அறிவுத்திறன் படைத்தவர்கள், கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள், வேதத்தை கற்றுக்கொள்ளும்படியாய் கடந்து வந்தவர்கள். இதில் எல்லாரும் ஒன்று போல் இருக்க மாட்டார்கள். நானும் வேத பாடசாலையில் கற்றுக்கொள்ளும் போது நாங்கள் சுருங்கின மாணவர்கள்தான். ஆனாலும் எங்களுக்குள்ளே எல்லாரும் ஒன்று போல் இல்லை. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நிலையில் இருந்தோம். அதுபோல நான் சொல்லுகிற அந்த காலேஜில் படித்த அந்த சகோதரர்கள் நடுவில் ஒரு வித்தியாசமான ஒரு சகோதரன், எப்போ பார்த்தாலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிற ஒரு சகோதரன். அதுபோல எங்களுடைய குழுவிலும் ஒரு சகோதரன் படித்து கொண்டிருந்தார், தேவசியாமணி என்று. அவர் எப்போ பார்த்தாலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்பதை உயர்ந்த சத்தத்தில் சொல்லுவார். அப்படிப்பட்ட ஒரு சகோதரன். அப்போ செயல், கர்த்தருடைய செயல் என்று அறியும் போது கர்த்தரை துதிப்பதல்லவா நல்லது? என்ன நேரிட்டாலும் கர்த்தரை துதிப்பதல்லவா நல்லது? அதே போல அந்த ஸ்டூடெண்ட் ஆண்டவரை துதித்து கொண்டே இருக்கிற சகோதரன் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுவதை கூட சேர்ந்த சகோதரர்கள் வெறுத்தார்கள், பரிகாசித்தார்கள். இன்னும் சொல்லப்போனால் அதில் ஒரு சகோதரன் இன்னும் அதிகமாய் அவரை பகைத்திருக்கிறார், அவரை கடிந்து கொண்டிருக்கிறார். ஒரு நாள் என்ன நடந்தது? அந்த பரிகசித்த சகோதரன் தன்னுடைய ஒரு மோதிரத்தை தொலைத்துவிட்டு தேடிக்கொண்டிருக்கிறார். அந்த இடத்தில் வந்து இந்த சகோதரன் என்ன தேடுகிறீர்கள் என்று சொல்லும் பொழுது இவருடைய மோதிரம் களைந்து போய்விட்டது என்று சொன்ன வேளையில் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அல்லேலூயா என்று சொல்லியிருக்கிறார். உடனே அந்த சகோதரன் இந்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொன்ன சகோதரனுடைய கன்னத்தில் ஓங்கி அறைந்து விட்டார். அறைந்ததையும் வாங்கி கொண்டு அவர் சொன்ன வார்த்தை அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று மறுபடியும் சொன்னார். அதை பார்த்தவர்கள் இவன் அடிபட்டும் ஸ்தோத்திரம் சொல்கிறானே என்று சொல்லி பார்த்து கொண்டிருக்கும் போது அவர்களோடு இவனும் சேர்ந்து அதை தேட ஆரம்பித்தான். அந்த மோதிரத்தை மறுபடியும் எல்லாரும் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இவன் மறுபடியும் அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி துதித்த போது அவர்கள் அவனை நோக்கி பார்த்தார்கள். அவன் சொன்னான், இதோ இருக்கிறது என்று சொல்லி அந்த பையன் அதை உரியவனுடைய கையில் ஒப்படைத்தான். என அன்பானவர்களே, இதிலிருந்து நான் உங்களுக்கு என்ன சொல்லுகிறேன்? என்ன நடந்தாலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்,
எல்லாவற்றிற்காகவும் நான் கர்த்தரை ஸ்துதிக்கிறேன் என்று சொல்கிற எந்த ஒரு தேவ பிள்ளையும் ஒரு நாளும் வைக்கப்பட்டு போவதும் இல்லை, அழிந்து போவதும் இல்லை, நிர்மலம் ஆவதும் இல்லை என்பதைத்தான் கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். தீங்கு நேரிடலாம், துன்பங்கள் வரலாம், துக்கங்கள் வரலாம், கண்ணீர் வரலாம். சங்கீதக்காரன் சொல்கிறார், கண்ணீரின் பள்ளத்தாக்கை ஒருவன் நடந்து அதை நீரூற்றாக்கி கொண்டார்கள் என்று சொல்லி. இனி இரண்டாவதாக பிலிப்பியர் நிருபத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறது நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். பிலிப்பியர் 3ஆம் அதிகாரத்தின் 21 வாசிக்கிறேன். அவர் எல்லாவற்றையும் தமக்கு கீழ்ப்படுத்தி கொள்ளத்தக்க தம்முடைய வல்லமையான செயலின்படியே அவர் எல்லாவற்றையும் தமக்கு கீழ்ப்படுத்தி கொள்ளத்தக்க தம்முடைய வல்லமையின் செயலின்படியே. அப்போ தேவனுடைய செயல் எப்படிப்பட்டது? வல்லமையின் செயல். அவருடைய வல்லமைக்கு கீழ்ப்படுத்தி எல்லாவற்றையும் தமக்கு கீழ்ப்படுத்தி கொள்ளும்படி தம்முடைய வல்லமையின் செயலின்படி என்கிறதாக ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே தேவனுடைய செயல் என்று சொல்லும்போது அது காரணமில்லாமல் வெளிப்படுகிற செயல் அல்ல. காரணத்தோடு, முக்கிய நோக்கத்தோடு, முக்கிய திட்டத்தோடு நிறைவேறுகிற காரியம் என்று சொல்லி உங்களுடைய மத்தியில் ஞாபகப்படுத்துகிறேன். எத்தனை பேர் இந்த நாளில் இந்த கொரோனா நோய் வந்து ஜனங்களை பாதித்த போது என்னென்னலாம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இது வந்தது நல்லது, இதனாலே இப்படி நடந்தது என்று நாம் சொல்லி கொண்டிருக்கிறோம் அல்லவா? பின்ன ஏன் மேலும் மேலும் நாம் கலங்க வேண்டும்? கர்த்தரை நோக்கி ஸ்தோத்திரிப்போம். கர்த்தருடைய நாமத்தினாலே கர்த்தருடைய செயல்களை நினைத்து கர்த்தரை துதித்து கர்த்தருடைய நாமத்தினால் இந்த கொரோனாவுக்கு கட்டளையிடும் போது அது நம்மை தொடாதபடி ஓடி போகும் என்பதை ஆண்டவருடைய நாமத்தினால் இந்த காலை வேளையிலே நான் உங்களுக்கு அறிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக கொலோசியர்கள் நிருபம் 2ஆம் அதிகாரத்தின் 12ஆம் வாக்கியத்தையும் நான் ஒன்று கூட உங்களுக்கு ஞாபகப்படுத்தி கடந்து செல்ல விரும்புகிறேன். கொலோசியர் 2ஆம் அதிகாரத்தின் 12ஆம் வாக்கியத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், ஞானஸ்நானத்தினாலே அவரோடு கூட அடக்கம் பண்ணப்பட்டவர்களாகவும் அதிலே அவரை மரித்தோர்ந்து எழுப்பின தேவனுடைய செயலின் மேலுள்ள விசுவாசத்தினாலே அவரோடு கூட எழுந்தவர்களாகவும் இருக்கிறோம். அல்லேலூயா. தேவனுடைய செயலின் மேலுள்ள விசுவாசத்தினாலே அவரோடு கூட எழுந்தவர்களாகவும் இருக்கிறீர்கள். நன்றாய் சிந்தியுங்கள். மறுபடியும் சொல்லுகிறேன், தேவனுடைய செயலின் மேலுள்ள விசுவாசத்தினாலே உயிரோடே கூட எழுந்தவர்களாகவும் இருக்கிறீர்கள். அப்படியானால் அவரோடு மரித்தோம், இப்போ அவரோடு கூட எழுந்திருக்கிறோம். பவுல் சொல்கிறார், கிறிஸ்துவோடு கூட சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். ஏன் பிழைத்திருக்கிறேன்? ஏனெனில் மரித்தேன் ஆனால் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்னவர் அவருடைய செயலின் மேலுள்ள விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறோம். கிறிஸ்துவோடு கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். இதுதான் தேவனுடைய செயலின் மேலுள்ள விசுவாசம். இந்த செயல் நம்மை வெட்கப்படுத்துகிற ஒரு செயல் அல்ல. இந்த செயல் நம்மை இன்னும் கிறிஸ்துவுக்குள் ஊன்ற கட்டக்கூடியது, நம்முடைய விசுவாசத்தை இன்னும் ஆழமாய் பலப்படுத்தக்கூடியது. ஆகையினாலே கர்த்தருடைய செயலை நினைத்து நாம் கர்த்தரை ஸ்தோத்திரிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நான் கடைசியாக இன்னும் ஒரே ஒரு வார்த்தையை சொல்லி என்னுடைய வார்த்தையை முடிக்கிறேன். யாக்கோபு 5ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம், இதோ பொறுமையாயிருக்கிறவர்களை பாக்கியவான்கள் என்கிறோமே, யோபுவின் பொறுமையை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறீர்கள், கர்த்தருடைய செயலின் முடிவையும் கண்டிருக்கிறீர்கள். கர்த்தருடைய செயலின் முடிவையும் கண்டிருக்கிறீர்கள். கர்த்தர் மிகுந்த உருக்கமும்
இரக்கமும் உள்ளவராயிருக்கிறாரே. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, அருமையாக யாக்கோபு நிருபத்தில் நாம் வாசிக்கிறோம், கர்த்தருடைய செயலின் முடிவையும் கண்டிருக்கிறீர்கள். கர்த்தர் மிகுந்த உருக்கமும் இரக்கமுள்ளவராயிருக்கிறாரே. யோபுக்கு இவ்வளவெல்லாம் சம்பவித்தும் அவரை கைவிட்டாரா? இல்லை, அவரை தூக்கி எடுத்தார். மாத்திரமல்ல, அவருடைய வாழ்க்கையில் இருந்த எல்லாவற்றையும் திருப்பி கொடுத்தது மட்டுமல்ல, ரெட்டிப்பாய் கொடுத்தார். ரெட்டிப்பான நன்மையினால் நிறைத்தார். உங்களையும் அபிதமாய் நிறைப்பார் என்று இயேசுவின் நாமத்தில் கூறி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறேன். நல்ல பிதாவே, இந்த வசனத்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். அடியான் இந்த வசனத்தை புரிந்து கொள்ள, இந்த வசனத்தை தெளிவுபடுத்த அடியானுக்கு தந்த கிருபைக்காக உம்மை நன்றியோடு கூட ஸ்தோத்திரிக்கிறேன். உம்முடைய செயலின் மேலுள்ள விசுவாசத்தில் இன்னும் உறுதிப்பட்டு உம்முடைய நாமத்தை மேன்மைப்படுத்த கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.